friends, welcome to Feast with Firas. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குக் வித் கோமாளி சீசன் 3ல அந்தோனி தாசன் செஞ்ச வாயில் போட்டாவே கரையிற பம்கின் அசோகா ஹல்வா. வாங்க ரெசிபிக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம அசோகா ஹல்வா செய்கிறதுக்கு பாசி பயிரை நல்லா தண்ணியில் அலசி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ மஞ்சள் பூசணிக்காவை தோலை விதையை சீவிட்டு நம்ம ஃபைனாக துருவிக்கிடுவோம். நம்ம ஊற வச்ச பாசி பயிரை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நல்லா மிக்சியில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிடுவோம். ஒரு கடாயில் நெய்யை ஊற்றி முந்திரி பாதாம் கிஸ்மிஸ் எல்லாம் நல்லா வறுத்துக்குங்க. இப்போ துருன பூசணிக்காவை நெய்யில் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரை வதக்கிக்கலாம். இப்போ அரைச்ச பாசிப்பயிறு பேஸ்ட்டை சேர்த்துக்கிடுவோம். இது அடியில் ஒட்டும், அதனால கை விடாம கிளறி விடுங்க. இப்போ கட்டி தேங்காய் பாலை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ சர்க்கரையை சேர்த்துக்கிடுவோம். இப்போ கை விடாம கிளறிக்கிட்டே இருங்க. Thank you for watching. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். See you in next video.